ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? வெல்கம் டு மிஸ்ஸஸ் தமிழ் கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் இது. ஆப்பத்தை விட ரொம்ப சாஃப்டாக பஞ்சு போல் நல்லா மெதுன்னு இருக்கும். கோகோனட் தோசை எப்படி செய்யலான்ட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த தோசை செய்கிறது ரொம்ப ஈஸி. அதோட இதுக்கு சூப்பரான காம்பினேஷனோட ஒரு தக்காளி குழம்பு எப்படி செய்யலான்ட்டு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எல்லாத்துக்கிட்டேயும் ஒரு அன்பான ரெக்வஸ்ட், நம்ம சேனல் மிஸ்ஸஸ் தமிழ் கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் இந்த ரெசிபி செய்கிறதுக்கு 1 கப் அளவு பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். இந்த கப்பால் தான் நான் அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேன். நான் வந்து ஒரு 3-4 மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருக்கேன். அரிசி நல்லா ஊறி போய் இருக்குது. இதை இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எல்லா அரிசியுமே மிக்ஸி ஜாரில் சேர்த்தாச்சு. அரிசி வந்து கண்டிப்பாக நல்லா ஊறணும். இப்போ வந்து 1/2 கப் அளவு வடித்த சாதம், ஆறின சாதமாக இருந்தாலும் பரவாயில்ல, வடித்த சாதம் 1/2 கப் அளவு சேர்த்துருக்கேன். இது கூடவே தேங்காய் துருவல் 1/2 கப் அளவு சேர்த்துருக்கேன். அந்த ப்ரௌன் கலர் இல்லாமல் நல்லா ஒயிட் கலராக இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம தோசை வந்து நல்லா பளிச்சுன்னு ஒயிட் கலராக இருக்கும். இதில் 1/2 கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கூட குறக்குறப்பு இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். தண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். தண்ணி ஃபஸ்ட்டே நீங்கள் அதிகமாக சேர்த்துறாதீங்க. இப்போ இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், இதுவே கரெக்டாக இருக்குது. இப்போ நான் வந்து மிக்ஸி ஜாரை கழுவிட்டு சும்மா ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து, இங்கே பாருங்கள், இவ்வளோ தண்ணி தான் நான் சேர்க்குறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம அரிசி நல்லா ஊறி போய் இருந்தாக்கா தோசை வந்து நல்லா சாஃப்டாக வரும். அதனால் பச்சரிசியை நல்லா ஊற வச்சுடுங்க. பச்சரிசி டக்குன்னு ஊறிடும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் அரைச்சிடாதீங்க. ஒரு 3 மணி நேரம்னாச்சும் கண்டிப்பாக ஊறணும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நான் வந்து நைட்டு தான் இதை மாவை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை நான் காலையில் தான் யூஸ் பண்ண போகிறேன். ஒரு 8 மணி நேரம்னாச்சும் இந்த மாவு அப்படியே இருக்கணும். அப்போ தான் நல்லா புளிச்சு போய் இருக்கும். இப்போ காலையில் நான் ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், இது வந்து நம்ம சாதாரணமான இட்லி தோசை மாவு போல் பொங்கி வராது. நம்ம கரைச்சி வச்ச மாதிரி தான் இருக்கும். இப்போ இதை ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நான் இந்த மாவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். இப்போ ஒரு 1/2 டீஸ்பூன், அதாவது இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவு சோடா உப்பு எடுத்திருக்கேன். நம்ம சமையல் சோடா இருக்குல்லையா, அதுதான். இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இது வந்து நல்ல சாஃப்டாக பஞ்சு போல் இருக்கும். நம்ம ஆப்பத்தை விட சாஃப்டாக பஞ்சு போல் மெதுன்னு இருக்கும். இப்போ நாம் மாவு நல்லா ரெடி ஆகிடுச்சு. நம்ம சர்க்கரை உப்பு எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற வரையிலும் நல்லா இது போல் கலந்து விட்டுட்டு இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ இதுக்கு நம்ம ஒரு தக்காளி குழம்பு ரெடி பண்ண போகிறோம். இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து வச்சுக்கலாம். இதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இது போல் 4 கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை அரைக்க தான் போகிறோம், அதனால் எப்படி வேணாலும் கட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடயே ஒரு 1/2 மூடி அளவுக்கு, சின்ன மூடியால் தான் நான் 1/2 மூடி அளவுக்கு தேங்காய் துருவிட்டு அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இது கூடவே ஒரு 1/2 கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். கடாய் ஹீட் ஆன உடனே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே நான் ஒரு 3 தக்காளி நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஓரளவுக்கு மீடியமான சைஸ் தான். 3 தக்காளி நமக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அந்தளவுக்கு நம்ம தக்காளி கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே வந்து நான் ஒரு 3 பச்சை மிளகாய் இது போல் கீறிட்டு வச்சுருக்கேன். இந்த தக்காளி வந்து நல்லா ஜூஸியாக ஆகணும். இது சீக்கிரம் வதங்கிறதுக்காக வேண்டி ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வதங்கிடுச்சுன்னு. இப்போ இதுக்கு மசாலா பொருளாக நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் ஏற்கனவே சேர்த்துருக்கோம், அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள் இதெல்லாம் பச்சை வாசம் போகணும். ஒரு நிமிஷம் இந்த தக்காளியோட நல்லா கலந்து விட்டுறலாம்.
இப்போ நம்ம தக்காளி மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகியிருக்கு, பச்சை வாசமும் போயிருக்கு. இப்போ நம்ம அரைச்ச விழுதை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க, ஏன்னா கொஞ்சம் கிரேவி திக்காக இருக்கிற மாதிரி தான் இருக்கணும். அதனால் அதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் காரம் வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க வச்சிடலாம். பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். எண்ணெய்லாம் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இது கூட மல்லித்தலை, கருவேப்பிலை ரெண்டுத்தையும் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதான். இது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள், அடிக்கடி ட்ரை பண்ணுவீங்க. இதோட டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு ஓரமாக வச்சிடலாம். நம்ம இப்போ தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இப்போ நான் அடுப்பில் ஒரு தோசைக்கல் வச்சுருக்கேன். இதில் ஒரு 3 கரண்டி, நான் சின்ன கரண்டியாக இருக்கிறதுனால 3 கரண்டி மாவு எடுத்து விட்டு ரொம்ப மெலிசாக தேய்ச்சி விட வேணாம். நம்ம ஆப்பெல்லாம் செய்வோம் இல்லையா, அந்த அளவுக்கு தேய்ச்சி விட்டால் போதும். இதுக்கு மேலே 1 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துடலாம். எவ்வளோ பபிள்ஸ் வருது பாருங்கள். சூப்பராக பஞ்சு போல் நல்லா உப்பி போய் வரும் தோசை. இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். சிம்மிலே வச்சுருங்க, ரொம்ப ஹை ஃப்ளேம்லலாம் வைக்காதீங்க. சிம்முக்கும் மீடியமுக்கும் கொஞ்சம் நடுப்புற வச்சுக்கோங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எவ்வளோ சூப்பராக பஞ்சு போல் எவ்வளோ பபிள்ஸோட எவ்வளோ உப்பி போய் வந்திருக்கு பாருங்கள். இதே போலவே பாக்கி உள்ள மாவையும் நம்ம ஊற்றி எடுத்துடலாம். இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரெசிபி. நம்ம வீட்டில் உளுந்து இல்லாத டயத்தில் இது போல் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காலையில் இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நைட்டும் கூட செஞ்சு சாப்பிட்லாம். நைட்டு நீங்கள் சாப்பிட்ணுன்னா காலையிலே மாவு ரெடி பண்ணி வச்சிடணும். அப்போ தான் நைட்டு வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம இப்போ தேங்காய் தோசை ஊற்றி எடுத்தாச்சு. எவ்வளோ சூப்பராக பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். நம்ம ஆப்பம் மாதிரியே இருக்குது பாருங்கள். இதுக்கு சூப்பரான ஒரு தக்காளி குழம்பும் ரெடி பண்ணியாச்சு. இது கூட நீங்கள் தேங்காய் பாலும் வச்சு சாப்பிட்லாம். தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி வந்து இந்த தக்காளி குழம்பு ரெடி பண்ணியிருக்கேன். இதே போலவே நீங்களும் ட்ரை பண்ணி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த டேஸ்ட்டு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆப்பம் வந்து எவ்வளோ சூப்பராக நல்ல ஓட்டை ஓட்டையாக இருக்குது பாருங்கள். பஞ்சு போல் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இந்த தக்காளி குழம்பு நீங்கள் சப்பாத்தி கூட, இட்லி கூட, தோசை கூட, பூரி கூட எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். இதோட டேஸ்ட்டே அட்டகாசமாக இருக்கும். நம்ம சேனல் மிஸ்ஸஸ் தமிழ் கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த தேங்காய் தோசையை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். எவ்வளோ சாஃப்டாக பஞ்சு போல் இருக்குது பாருங்கள். எப்படி மடித்தாலும் தோசை வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டாக வரும். இந்த தேங்காய் தோசையும் நீங்கள் தக்காளி குழம்பும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் இந்த ரெசிப்பியை செஞ்சு உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைங்க, பெரியவங்க எல்லாத்துக்குமே கொடுங்க. ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இதோட டேஸ்ட்டு இன்னும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். வேறொரு வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம்.